எனக்கு கோவாலே லைக் என்ன சொல்கிறது, சைலண்ட்டாக பிடிச்ச பிளேஸ்ன்னு சொல்லிங்கன்னா கேட்டிங்கன்னா, கோவாவில் இருக்கிற மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், அது வந்து பேர்ட் சாங்சுரி. அது போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் வந்துட்டு பை ஏர் வருங்க. அண்ட் ஏர் ஆகிட்டு பின்னாடி பை ரோடு லைக் டாக்ஸியோ இல்லை பைக் ஹையர் பண்ணிட்டு ஓடுகோவ ரோடு வந்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அது வெஹிக்கல்ஸ் கேரி பண்ணுறதுக்கு ஒரு செப்பரேட் போட் இருக்குது. நல்லா இருக்குது. அது இந்த வெஹிக்கலெல்லாம் கேரி பண்ண தெரியுமா, இந்த கேரளாலலாம் இருக்கும் அது. ஸோ அதில் போயிட்டு தண்ணி, அது வந்து தண்ணியில் போவோம். தண்ணியில் போயிட்டு கிராஸ் பண்ணி தான் பேர்ட் சாங்சுரி வரும். அங்கே பார்த்தீங்கன்னா மேங்க்ரோவ் ட்ரீஸாக இருக்கும், கிராப்ஸ் இருக்கும், அண்ட் லாப்ஸ்டர்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போயிருக்கிறோம். ஸோ லெட்ஸ் கோ செக் தட் பிளேஸ். சூப்பர் வாட்டர், அதெல்லாம் மேங்க்ரோவ் ட்ரீஸ், அங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் மேங்க்ரோவ் ட்ரீஸ். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது இந்த பிளேஸ். அங்கே பாருங்க, அங்கே அந்த போட்டு மாதிரி போகுது பாருங்க, அதில் தான் நம்ம போக போகிறோம். எஸ், இங்கே தான் வரும் அந்த ஸ்பாட்டு. டாகு எங்கே கொழுகுது, அதுதான் அங்கே இருக்குது ஜெட்டி மாதிரி. இங்கே பார்த்தீங்க ஒன்றே இல்லை பார்த்து எனக்கும் பாருங்கள் ரோடு கன்ஃபியூஸ் ஆகிடுது. கோவாவில் ஜாஸ்தி ரோடு பார்த்தீங்கன்னா ஒன்வே டக்குன்னு திரும்புங்க, டக்குன்னு சேஞ்ச் ஆகும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எனக்கு போலீஸ் பிடிச்சோம், அதுக்கு ஒரு செப்பரேட் ஃபைனு. காலையிலே நம்மளுக்கு ஒரு ஃபைன் ஆயிடுச்சு. ஏன் ஃபைன் ஆச்சுன்னு இன்னொரு வீடியோ பாருங்கள். அது கோவாவில் இங்கே தான், இங்கே மேபி இங்கே. ஓகே, முன்னாடி ஒரு அதே மாதிரி இருக்குது, அங்கே போய் இருக்கலான்றோம் கொஞ்சம். ஸோ அந்த பார்க் பார்த்தீங்கன்னா, சாங்சுரி பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 o'clock லாஸ்ட். அதனால தான் கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாக போயிருக்கேன். இப்போ ஆல்ரெடி 5 o'clock ஆயிடுச்சு. ஜஸ்ட் 1 hour இருக்குது, அவ்வளோதான். ஸோ சுற்றி பார்த்து வர்றதுக்கு அங்கே ஒரு 2 minutes ஆகும். ஸோ எங்கே ட்ராவல் அந்த பக்கம் போகிறதுக்கு 10 minutes ஆகும். ஸோ அதனால தான். இங்கே பாருங்கள், என்னென்ன ராங்கு மனசுங்க, நோ என்ட்ரி அங்கே. இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு. லைக் மவுண்டன் மேலே இந்த ஊட்டிக்கெல்லாம் போனாங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும் அங்கே. இங்கே அந்த பிளேஸு இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. பட் அந்த பக்கம் எப்படி போகிறது, இது வேறு எங்கே போகுது ரூட்டு. ஸோ இந்த சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைட் எடுக்கணும். ஒன்வே இல்லை வந்த, பிகாஸ் போகும்போதுனா ஈஸியாகிடும். இப்போ பாருங்கள், இந்த அழகான ஒரு இடம். இதெல்லாம் லைக் எனக்கு இந்த இடத்துக்கு வர்றது ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு ட்ரைவ் இந்த ரோட்டில். இன்னும் அங்கே சன்செட் ஆகிறேன்னு நினைக்கிறேன் நம்ம வெளியே வர்றதுக்குள்ள. இந்த ரோட்டில் அந்த ட்ரைவ் பண்ணால் செமையாக இருக்கும். இந்த ஒரு சன்செட் டைம்லாம் ஃபுல்லு வாட்டர் இருக்கும் ரைட் சைடில். நைஸ். வே டு பெரி. இங்கே பாருங்க, போர்டு போட்டு இருக்குது. கேட்கணும் போல இருக்குது. பைக் விட மாட்டாங்க போல இருக்குது. போகிறோம், மோஸ்ட்லி போகலாம். முன்னாடி போய் நிச்சுக்குதான். ब्रो बाइक लेके जा सकते हैं? वाह, मत गाओ. क्या अपडी निर्तन बाइक ओके.
மச்சான் இப்படியே நிற்க வச்சு நிற்கணும் பின்னாடி அங்கே நிற்க வச்சிரு பைக் ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சிரு வாவ் நான் ஒரு பிளேஸ் ஆமாம் கேட்டிருப்போம் தான் அவருக்கு ஸ்ட்ரைட்டு அவன் அப்போ வந்து மிரர் கூட ஓப்பன் பண்ணாமல் இருக்கு மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. வேணாம் அவங்க வண்டி எடுக்கணும் ஃபஸ்ட்டு திட்டிடுவாங்க. ஸோ இதுதான் சேஞ்சுரி நான் சொன்னது, சலீம் அலி பேர்ட் சேஞ்சுரி. இப்போ பார்க்கிங் இல்லை ब्रो, पार्किंग कर सकते हैं इधर अंदर जाने की? तीन लोग अंदर जाने की 6 बजे तक क्या बोले? हम 10 मिनट में आ जाएंगे, चिप से देख के आ जाएंगे. 5 मिनट अभी हो. हाँ परा नहीं. हाँ 3 लोग का 3 एक के नाम पे 100%. ओके ब्रो, थोड़ा बैग इधर रह सकता है? बैग बड़ा जगह बैठे भैया. 10 मिनट में हम आ जाएंगे. इधर रखते हैं. उतना नहीं है. लैपटॉप भी नहीं है. नहीं सॉरी, लैपटॉप है. ब्रो किधर रखो? ऊपर, इसके ऊपर. ओके हाँ लैपटॉप. हाँ 6 बजे पहले आ जाएंगे हम. ओ ये रहने दो, पानी है इसमें. थैंक यू ब्रो. लेट्स गो.
அங்கே இருக்கு பாரு கிராப் இருக்குதாங்க. ஓ கிராபி ஆமாம் போக மாட்டேங்குது உதிரும் கீழே வேறு எங்கேயாச்சும் இருக்கும். ஜோப்பரா முக்குரான் நாட்டா என்னடா பேர் என்னது இது? இட்ஸ் ஸ்லோ லாஜிக்கல் சர்வீஸ். ரெட்டு ஆரஞ்சு ஆம்ஸ் குட்டி குட்டியாக இருக்கு பாரு. இந்த சின்னதெல்லாம் ஓடுது வேறு ஏதோ எல்லாம் உள்ள ஓடிட்டாங்க. நைஸ் ஹேபிட்டட் பாரு. green ஷாப் கூட இருக்கும். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது சலீமலி பேர்ட் சான்ச்சுரிலேருந்து கிளம்பி போகிறோம். இந்த வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இந்த ஃபெரி ரைடுக்கோஸ்கரமே இங்கே வரலாங்க. வருவதும் ஃபெரி ரைடு, போகிறதும் ஃபெரி ரைடு. அண்ட் பார்த்தீங்கன்னா மட்காவ் ஃபெரியில் தான் ஏறணும். அங்கே இந்த ரஞ்சி சொன்ன மாதிரி லைக் இங்கே ஒரு அந்த பக்கம் எங்கேயோ ஒரு ஃபெரி இருக்குது, அதே மாதிரி அங்கே ஏறினா லேட் ஆகும். அது ஐ மீன் வேறு ஐட்லேருந்து போதாமா அங்கேருந்து ஏறுறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மட்காவ் ரூட்க்கு போயிருக்கிறேங்க. ஸோ ஏறினங்க. ஸோ அங்கேருந்து ஏறணும். ஸோ அந்த பர்டிகுலர் ஃபெரி மட்டும்தான் இந்த ரூட்டுக்கு வருதாமா. ஸோ ஏறிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பேர்ட் சான்ச்சுரி இருக்குது. அப்புறமா இன்னும் இல்லை ஒரு 13 கிலோமீட்டர்ஸ் போனால் லைக் என்ன சொல்கிறது, வாட்டர் ஸ்போர்ட்ஸ் மாதிரியெல்லாம் ஆக்டிவிட்டீஸ் நடத்துகிறாங்களாம்மா.
ரஞ்சி இன்னும் 12 கிலோமீட்டர்ஸ் உள்ளார போனால் ஒரு வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நடக்கிற மாதிரி ஒரு லேக் இருக்குதாம்மா. ஆனால் அது 5 o'clock லாஸ்ட் ஆமா. காரு வந்துன்னா இருக்குது, காருக்கு வழி விடுறா. அவங்களுக்கு புத்தி இல்லை, உனக்குமா புத்தி இல்லை? வேறு அவங்களுக்கு புத்தி இருக்குது, பின்னாடி போய் நிச்சுக்கிறாங்க. ஆடாட மண்டியாவா.